ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்ட் டைமில் நான் மூணார் போயிருந்தேன். அதனோட வீடியோஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மூணாரில் நிறைய நீர்வீழ்ச்சிகள் அமைந்திருக்கு. மூணார்லேருந்து மறையூர் வழித்தடத்தில் சுமார் 24.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய லக்கம் நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கேன். இங்கே உள்நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு 50 ரூபா வீதம் நீங்கள் பே பண்ணி உள்ளே போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்வீழ்ச்சியும் அதனை சுற்றிலும் உள்ள மரக்காடுகளும் அழகான சிவப்பு வண்ண மலர்கள் நிறைந்த காட்சியை நம்ம கண்ணுக்கு உண்டாக்கி தருன்னு சொல்லலாம். அவ்வளவு அழகாக இந்த அருவி இருக்குது. இந்த அருவியோட நீர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. இரவிக்குளம் பள்ளத்தாக்கிலிருந்து உருவாகும் இந்த நீர்வீழ்ச்சி பல்வேறு மலை முகடுகளை கடந்து வருவது மூணாறு நீர்வீழ்ச்சிகளில் பிரபலமானதாகவும் மற்றும் அதிக சுற்றுலா பயணிகளையும் இந்த நீர்வீழ்ச்சி ஈர்த்து வச்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்களே பாருங்கள் இந்த நீர்வீழ்ச்சியோட அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இங்கே ஒரு 1 ஹவருக்கு மேலே நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணேன். அவ்வளவு அழகாக இருந்துச்சு அங்கே இருந்த நேரம் எனக்கு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் இந்த இடத்துல.